mathematics for TNEB A exam. So for TNEB A exam, 20 marks. And for TRB lecturer post, for TRB teachers recruitment board, so 25 marks. So 25 marks. So this is the weightage of engineering mathematics. So for TNEB A exam, 20 marks. So for TRB, it's around 25 marks. Actually, this is around 24 to 28. 24 to 28 marks. So please listen carefully. So for TNEB A exam, 20 marks fixed. So for TNEB A exam, we have three section. Engineering maths. So what about second section? Student, please reply. What about second section? Basic engineering. Yes, basic engineering and science. So basic engineering and science and technical or core. Technical or core. So what about weightage of engineering mathematics? 20 marks. Okay. 20 marks. And what about basic engineering? 20 marks. Yes, what about technical? 60. What? Technical weightage? 60 marks, okay. So total 100 marks. They will give 100 MCQ question, multiple choice question. So out of 100, you have to answer for all the 100 questions. So from max, they will ask you 20 questions. From basic engineering, they will ask you 20 questions. Each carries 1 mark. Technical, they will ask 60 questions. Each carries 1 mark. So 100 question, 100 marks, okay? So multiple choice question. What about negative marking? Is there a negative marking? Yes, sir. Yes. So negative marking of how much? 1/3. Negative mark of 1/3 for each wrong answer. For each wrong answer, there is a negative marking of 1/3 reduced. Okay, negative marking of 1/3 for each wrong answer. Okay, for there is no negative marking for unattempted question. So there is no negative marking for unattempted question. Only if the answer is, if you gave the wrong answer, only for that there is a negative marking of 1/3. Okay, for each wrong answer. So this is a pattern of a TNEB AE, Tangent Core, TNEB Assistant Engineer post. Okay, and for TRB also, engineering mathematics have more weightage. But in engineering maths, in TNEB, we have only 1 mark question. So we have 1 mark question. But in TRB, we have a 1 mark question and 1 mark and 2 mark question. So in TRB exam, we have 1 mark question and also 2 mark question. Okay. And for TNPSC AE, they also plan to include engineering mathematics, but not at finalized. In April month, they will release the notification. In that time, we will come to know that whether engineering maths also included or not. Because of our IES exam, they included engineering maths also. So like that, in TNPSC AE, in April month, notification will be announced. So in that syllabus, they will mention the new updated syllabus. So mostly there is a possibility of engineering mathematics also. Okay. Yes. So engineering maths, the topics are first one. Take first one, linear algebra. Take second one. Complex analysis. Third one,
third one differential equation, third one differential equation, third one differential equation, third one differential equation, fourth one. Fourth one, numerical methods. Fourth one, numerical methods. Fourth one, numerical methods. Fifth one, fifth one, transform theory. Fifth one, transform theory. Fifth one, transform theory. Take sixth one, probability. Sixth one, probability. Sixth one, probability. Eighth, seventh one, calculus. Seventh one, calculus. Seventh one, calculus. Eighth one, vector calculus. Eighth one, vector calculus. Eighth one, vector calculus. So this syllabus is common for TNEBAE and also for TRB. So these are the 8 topics under engineering mathematics: linear algebra, complex analysis, differential equation, numerical method, transform theory, probability, and calculus, and 8th one, vector calculus. Yes, students, tell me, what is the weightage of engineering mathematics in TNEBAE exam? 20 marks. Okay, so in TNEBAE exam, the weightage of engineering mathematics 20 marks. So they will ask you 20 questions. Each question carries 1 mark. So there is a negative marking of 1/3 for each wrong answer. Okay, out of 100, 20 marks. Okay, then in TRB, now at present TRB Polytechnic, even for engineering college, within 4-5 months, TRB AP post also will be there. So if you completed ME or M.Tech, you are eligible for TRB AP, Assistant Professor post. So in this year, that also will be conducted by TRB. So what is the weightage in TRB Polytechnic lecturer post? What is the weightage of engineering mathematics? Why, student? I will ask the question. Anbarasi, are you available? Anbarasi, tell me yes or no. Yes, sir. Yes. Evala weightage in TRB exam, what is the weightage of engineering mathematics? 24 to 28 marks, sir. Yes, 24 to 28 marks. Will the questions are 1 mark question or 2 mark question? 1 mark, also 2 marks, sir. Yes, so 1 mark as well as 2 mark. Okay. But as per old pattern for TRB, there is no negative marking. This year, first time TRB will conduct in online test. Maybe negative marking will be there or not. They will inform with the hall ticket. That time only we will come to know that. But till now, for TRB, they conducted offline exam. There is no negative marking. But this year, they will release the hall ticket. In that only, they will mention whether negative marking is there or not. So at present, till now, there is no negative marking for TRB exam. But for TNEBAE exam, there is a negative marking of 1/3 for each wrong answer. Okay. Yes, Loganathan, are you available? Yes, sir. Yes, what are the 3 sections in a TNEBAE syllabus? So engineering max, basic engineering and science, and technical, sir. Yes, what is the weightage of each? So engineering max 20 marks, basic engineering 20 marks, technical 60 marks, sir. Okay, good. But in TRB, we don't have the basic engineering science. So we have only engineering mathematics, technical. Instead of basic engineering, we have a general studies. Okay. Instead of basic engineering, we have general studies.
Yes, now, so again I repeating, engineering mathematics very, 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 very important. So engineering mathematics, you have to score maximum mark. So out of 20, at least you have to score more than 15, then only your government job confirmed. நீங்க டெக்னிக்கல் எவ்வளவு படிச்சாலும் சரி, பேசிக் இன்ஜினியரிங் எவ்வளவு படிச்சாலும் சரி, மேக்ஸ்ல கம்பல்சரி ஹவ் டு ஸ்கோர் அட்லீஸ்ட் 18 மார்க்ஸ் நா சேவ், அட்லீஸ்ட் 15 கிராஸ் பண்ணிரணும். சோ அப்பதான் கவர்மெண்ட் ஜாப் கன்ஃபார்மா கிடைக்கும். சோ இன்ஜினியரிங் மேக்ஸ் ஹவ் மோர் வெயிட்டேஜ், மோர் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, சோ தட் அட்லீஸ்ட் இன் டிஎன்இபில அவுட் ஆஃப் 20 அட்லீஸ்ட் யூ ஹவ் டு ஸ்கோர் மோர் தென் 15 மார்க்ஸ். 17 18 இருந்தா ரொம்ப சேஃப். அட்லீஸ்ட் 15 மார்க் கிராஸ் பண்ணாங்கன்னா தான் கவர்மெண்ட் ஜாப் கன்ஃபார்ம். ஸோ இன்ஜினியரிங் மேக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நவ் ஸோ ஹவு மெனி சாப்டர் இன் இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் டெல் மீ? 8 சாப்டர்ஸ். 8 சாப்டர்ஸ். நவ் வி வில் ஸ்டடி அபவுட் வெயிட்டேஜ் ஆஃப் ஈச் டாபிக். ஓகே, so now first category, take first category, so equal weightage. So equal weightage for all the topic, this is first category, equal weightage for all the topic. So they have to ask 20 question. So equal weightage means approximately what we can say, each topic have weightage of 2 to 3 marks. Each topic have weightage of 2 to 3 marks. So first category, each topic have a weightage of 2 to 3 marks. Each topic have a weightage of 2 to 3 marks. So from each we can expect around 2 to 3 marks. So assume that each topic have 3 marks weightage. So totally how many marks? 8 into 3 are 24, but 20 means from some topic they will ask only 2 questions like that. That is first category. Second one, unequal weightage. What do you mean by unequal weightage? Anyone tell me what do you mean by unequal weightage? So na name solravanga kandipa you switch on your mic and answer it. So even though it is online class, interaction is very important. Wait, Aravind Alagappan, are you available? Aravind Alagappan, are you available or not? Tell yes or no. Aravind irukringla? Ya pesa matingiringa. Agalya? Yes sir. Good morning sir. Yes, ninga enna department? So mechanical department sir. Okay. So what do you mean by unequal weightage? சார் அன்இக்குவல்னா இப்போ வந்து ஈக்குவல் வெயிட்டேஜ்னா 2 to 3 மார்க், அது வந்து கம்பல்சரி 8 சாப்டர் இருக்குங்க சார். அன்இக்குவல்னா 2 இருக்கும், 3 இருக்கும், இந்த மாதிரி வேரியஸா இருக்கும் சார். எஸ் சோ வெரி குட், தேங்க் யூ. அன்இக்குவல் வெயிட்டேஜ் மீன்ஸ் சம் டாபிக் ஹவ் மோர் வெயிட்டேஜ், சம் டாபிக் ஹவ் லெஸ் வெயிட்டேஜ். சோ TNEB இன் 2019 before that 2017 they conducted first time the direct recruitment 2017. So that time calculus 6 marks, 6 question, and linear algebra 4 question, remaining 10 question. Just to note on this, in 2017 calculus weightage of 6 questions,
and linear algebra. From only from linear algebra they asked 4 questions. From all the remaining topics 10 questions, so total 20 questions. Now this 2019 they conducted exam but posting in 2020, but anyway linear algebra plus numerical method combined, numerical method, linear algebra, numerical method, weightage of 7 questions. Numerical linear algebra plus numerical method, 7 questions. And one important thing, calculus, calculus 1 question, calculus 1 question. So then remaining, so remaining 12 questions. So initially TNEB-AE recruitment not by the direct recruitment, it is based on the apprenticeship. So before 10 years even BE graduates they have to do 1 year or 2 year or some 3 years, around 3 years apprenticeship in EB. So after that they will promote as a JE. After some experience they will join as a AE. So that already you know, but from 2011 la case start pannanga, 2011 la na 2009 la BE complete panna, 2011 la dhaan case potanga. அதாவது இன்ஜினியரிங் அசோசியேஷன் சேர்ந்து கேஸ் போட்டாங்க. என்ன கேஸ் போட்டாங்க, இது மாதிரி ஏஇ ஆகிறவங்களுக்கெல்லாம் அப்ரண்டிஷிப் வரதுக்கு ஒரு அரௌண்ட் 10 lakhs நீங்கள் அமௌண்ட் வாங்குறாங்க. அதாவது இபியில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் இபிலேயே அப்படியே அவங்களே ஏஇ ஜேஇ எல்லாமே ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்ரண்டிஷிப் போகணும்னா ஒரு 11 lakhs. என் ஃப்ரெண்டு கட்டினாப்பில், நான் 2009 பாஸ்ட் அவுட், என்னுடைய ஃப்ரெண்டு ட்ரிபிளி. ஸோ அவங்க வந்து 11 lakhs பணம் கட்டி தான் அப்ரண்டிஷிப்பே ஜாயின் பண்ணாங்க. ஸோ அது 1 year 2 year கழிச்சு அப்புறம் போஸ்டிங் ஏஇ போஸ்ட் கன்ஃபார்ம் ஆகணும்னா அதுக்கு அமௌண்ட் ஒரு 40 lakhs 30 lakhs கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நான் 2011 தான் இன்ஜினியர்ஸ் எல்லாம் அசோசியேஷன் சேர்ந்து இது மாதிரி இபியில் இருக்கிறவங்களே தான் மறுபடியும் இபியில் உள்ள போகிறாங்க, இல்லைன்னா நிறையா பணம் கட்டுறவங்க தான் இபியில் உள்ள போகிறாங்க. அப்போ மற்ற இன்ஜினியர்ஸ் எல்லாம் உள்ள போகிறதில்ல, அதனால நிறையா பிரச்சனை ஆகுது, இபியோட இதே டவுன் ஆகுதுன்னு ஒரு மெயினான கேஸ் போட்டாங்க. ஏன்னா 2011 எல்லாம் பாத்தீங்கன்னா 2011 ஆட்சியில யார் இருந்தாங்க ஸ்டூடண்ட்? டிஎம்கே. டிஎம்கேவா ஏடிஎம்கேவா? ஏடிஎம்கே சார். ஏடிஎம்கே அப்பதான் சார் வந்தாங்க, அதுக்கு முன்னாடி டிஎம்கே இருந்தாங்க சார். ஓகே, அதுக்கு முன்னாடி அந்த என்ன சொல்றது, 1990 வரைக்கும் 2010 வரைக்கும் பவர் ஷார்டேஜ் ஆயிடுச்சு தமிழ்நாட்டுல, ஆமாவா இல்லையா? பத்துல பட் ஈவன் நம்ம ஈவி வந்து கான்ட்ராக்ட் வந்து கேரளாவுக்கு பவர் சப்ளை பண்றோம், ஆந்திராவுக்கு பவர் சப்ளை பண்றோம், ஈவன் கர்நாடகாவுக்கு கூட பவர் சப்ளை பண்றோம். ஸோ நம்ம நியரஸ்ட் 3 ஸ்டேட்டுக்கும் நம்ம பவர் சப்ளை பண்றோம், கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவுக்கு. பட் அப்படி நம்ம பவர் சப்ளை பண்ணா கூட நம்மளுக்கு பவர் ஷார்டேஜ் இருந்ததுனாலதான் டெய்லி 5 hours பவர் கட், 8 hours பவர் கட் இருந்தாங்க. ஸோ 2011 ஜட்ஜ்மெண்ட்ல ஸ்ட்ரிக்டா அந்த பாயிண்ட் வச்சாங்க. ஸோ இபி வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்ட். ஒன் ஆஃப் த ரீசன் வந்து நல்லா ட்ரெயின்டு ஏஇ கிடையாது, அதுதான் ஃபர்ஸ்ட் இதாக வச்சாங்க. நிறையா இது அதுக்கு நிறைய எக்ஸாம்பிளெல்லாம் வச்சாங்க. ஒரு எனக்கு நல்லா தெரியும் அந்த கேஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே, நான் இப்போ கூட ஸ்டடி பண்ணிட்டு இருந்தேன். அதில் ஒரு ஃபோர்மேன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு ஒரு ஏஇ வந்து ஃபோர்மேனை கேட்குறாரு, ஒரு வீட்டில் நடந்ததை வீடியோ கூட எடுத்து வச்சுருந்தாங்க அந்த கேஸ் நடக்கிறப்ப. அந்த ஃபோர்மேன்ட்ட அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் பெரிய ப்ராப்ளம், அதை அவர் பார்த்து அப்பயே சரி பண்ணியிருந்தாருன்னா ஒரு என்ன சொல்லலாம், ஒரு அரௌண்ட் ஒரு 10 lakhs சேவ் ஆயிருக்கும் கவர்மெண்ட்டுக்கு.
பட் அந்த ஃபோர் மேன் வந்து அதை வந்து என்னன்னு சொல்றாருனா, ஃபோர் மேன் எனக்கு சாரி ஒன் மினிட் ஹலோ ஹலோ சொல்லுங்க. புரியலிங்க. டிஎன்இபி சிலபஸும் டான்செட் சிலபஸும் சேம். டிஎன் கேட்டுக்கு தனியா இருக்கு, டிஎன்இபியும் டான்செட்டும் சேம் சிலபஸ், சேம் எல்லாமே சேம் தாங்க. ஓகேங்களா? ஓகேங்க. எஸ், ஒரு இது ஒரு ஃபோர்மேன்ட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் நீங்கள் ஃபோன் பண்ணி அங்கே ஏஇ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலைன்னு கேட்குறப்ப அந்த ஃபோர்மேன் சொல்கிறாரு, எனக்கு வந்து ஃபோன் பண்ண தெரியாது அப்படின்னு சொன்னார். அதுதான் அவர் மெயின் ரீசன், எனக்கு ஃபோனெல்லாம் பண்ண தெரியாது, ஃபோன் பண்ண தெரியாது அவருக்கு. அதுக்கப்புறம் கூட அவர் ஃபோன் அவர் நம்பரில் பார்த்தா 129 வரைக்கும் நம்பர் சேவ் பண்ணி, அந்த ஃபஸ்ட்டெலாம் சொல்லியிருப்பாங்களே என்னது ஸ்பீட் டயல், ஒனில் ப்ரெஸ் பண்ணால் எங்களுக்கு கால் போவோம், டூவில் ப்ரெஸ் பண்ணால் எங்களுக்கு கால் போவோம், அது மட்டும்தான் எனக்கு தெரியும், மற்றபடி எனக்கு ஃபோன் பண்ண தெரியாது அப்படின்னு சொன்னார். ஸோ சார் கிளாஸில் இருக்கார், 5 நிமிஷங்கள் அப்புறம் கூப்பிட சொல்லுங்க. ஸோ அவர் சொன்னது அது மாதிரி நிறையா இதாக சொன்னாங்க, அந்த அந்த இதை ஸ்கில்டு ட்ரெயின்டான டெவலப்டான நிறையா பேர் அங்கே ஒர்க் பண்ணாததுனால தான் இபி இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லி அந்த கேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா 4 வருஷமா நடந்தது. ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஷிப் முடிச்சு இன்டர்னல் ரெக்ரூட்மெண்ட் தான் பண்ணணும், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சைடு இருக்காங்க. இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் ஸ்ட்ரிக்டா சொன்னது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுங்க, ஏன்னா இப்ப வர இன்ஜினியர்ஸ் எல்லாம் ட்ரைனிங் முடிச்சுட்டு தானே வராங்க, ஸோ அவங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அது மூலமா ஆள் எடுங்க, பணம் வாங்கிட்டு ஆள் எடுக்கூடாதுன்னு அரௌண்ட் ஒரு 3-4 இயர்ஸ் அந்த கேஸ் நடந்துச்சு. எனக்குனால தெரியும் 2011 2015 4 வருஷமா அந்த கேஸ் நடந்துச்சு. எதுக்குன்னா இபியில வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும், எக்ஸாம் மூலமா வேகன்சி ஃபில் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் நடந்தது. ஸோ அவங்கள வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ண சொல்லுங்க, கால் பண்ணி நீங்களே அனுப்பி விட்டுங்களே எங்க நம்பர் வாங்கி. சாரி. ஸோ அது மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ ஈவன் இந்த 2017 என்னாச்சுன்னா இது வந்து ரிட்டன் டெஸ்ட்டுக்கு அப்புறம் இன்டர்வியூ இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இபி ஃபர்ஸ்ட் ரிட்டன் டெஸ்ட்டுக்கு அப்புறம் இன்டர்வியூ இருந்துச்சு. அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா பணம் நிறையா வாங்குறாங்கன்ட்டு மறுபடியும் ஒரு கேஸ் நடந்துச்சு. ஏன்னா அந்த இன்டர்வியூ போனவங்களுக்கெல்லாம் பணம் கேட்டதாக கேள்விப்பட்டேன், ஒரு 30 லட்சம் 40 லட்சம் கேட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு 2 இயர்ஸ் கேஸ் நடந்துச்சு. 2 இயர்ஸ் என்ன கேஸ் நடந்துச்சு, இன்டர்வியூக்கு போ இன்டர்வியூவில் வந்து நிறையா பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு அந்த கேஸ் நடந்ததுனால அந்த இன்டர்வியூவே கேன்சல் பண்ணிட்டாங்க. டைரெக்டாக ரிட்டன் டெஸ்ட் வச்சு போஸ்டிங் போட்டாங்க. ஸோ இப்போ லாஸ்ட்டாக நம்ம இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா இந்த 2019 தான் ஸ்டார்ட் பண்ணோம், இந்த டிஎன்இபிஏக்காக ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். ஸோ இன்டர்வியூ கூட கிடையாது, டைரெக்டாக ரிட்டன் டெஸ்ட்டு, அதில் டாப் வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு கவர்மெண்ட் ஜாப். ஸோ அந்த மாதிரி இதில் தான் இந்த டைமில் தான் நம்ம இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் சேலம் கோயம்புத்தூர் திருச்சியில் 80 ஸ்டூடெண்ட்ஸ் பக்கமாக படித்தாங்க. அதில் 60 ஸ்டூடெண்ட்ஸ் நியர் டு 80 இல்லை ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருப்பாங்க. அதில் ஒரு 60 ஸ்டூடெண்ட்ஸுமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு செலக்ட் ஆயிருந்தாங்க. அதில் 24 ஸ்டூடெண்ட்ஸு இசி ட்ரிபிளியில் ஏஇயாக ஜாயின் பண்ணியிருந்தாங்க. 24 ஸ்டூடெண்ட்ஸு ஏஇயாக இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம அந்த இயர் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ 2019 கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு சின்ன இதுக்காக சொன்னேன். ஓகே. ஸோ பட் இப்போ எஸ் நவ் டிஎன்இபி அது எப்போ கால்ஃபர் பண்ணாங்க, இப்போ எப்போ கால்ஃபர் பண்ணாங்க, 2020 எஸ் 2020 கால்ஃபர் பண்ணாங்க. பட் எக்ஸாம் இப்போ 2021 தான் வைப்பாங்க. ஸோ இதில் என்ன சேஞ்சஸ்,
இது ஃபர்ஸ்ட் எக்ஸாம் செகண்ட் எக்ஸாம் இப்ப தேர்ட் நடக்க போறது உங்க எக்ஸாம் நீங்க ஏஐ ஆவறதுக்கான எக்ஸாம் தான் இந்த தேர்ட் எக்ஸாம் சோ டு யூ நோ எனி ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் சேஞ்சஸ் ஸ்டூடண்ட் ஆன்லைன் எக்ஸாம் சார் எஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபர்ஸ்ட் ஒன் ஆன்லைன் எக்ஸாம் ஓகே செகண்ட் கால் ஃபார் ஒன் எக்ஸாம் சார் எஸ் ஃபர்ஸ்ட் ஒன் ஆன்லைன் எக்ஸாம் செகண்ட் 35% பேசிக் இன்ன 35 ல 20 எழுதுற மாதிரி இருந்துச்சு இப்போ 20 ஓவர் 20 தான் எழுதுறோம் சவுண்ட் கேக்கல கொஞ்சம் லவுடா பேசுங்க சார் அந்த பேசிக் இன்ஜினியரிங்ல வந்து 35% இருந்துச்சு லாஸ்ட் டைம் இப்போ வந்து 20% 20% 20 ஓவர் 20 பேசிக் இன்ஜினியரிங் அண்ட் சயின்ஸ் 20 ஓவர் 20 எழுதுறோம் only 20 question out of 20 சாரி instead of 35 question this is one of the important do you know the third thing 65 out of 60 electrical 65 irundhi 60 irundhi last time 65 puriyala 65 question is electrical la technical la 65 la 60 irundhi sir ipa 60 okay okay adu okay vera any vera student answer e panna maatingireengale interview irukku sir edhu sir other state la ezhuda mudiyadhu very very important very good only tamil nadu students allowed to participate tenth tamil padichirukku language tamil la irukku unga daddy call pandranga class irukku nu solittu vechirunga yes any other tenth vandu tamil la padichirukku nu sonna tamil la language neenga pesuradhu kekkalingale வேற ஸ்டூடண்ட் பேசுங்க 10th 12th வந்து தமிழ் படிச்சிரணும்னு சொல்லி போட்டுறாங்க क्वेश्चन பேப்பர் அண்ணா யுனிவர்சிட்டி எடுக்கலாம் சார் வெரி இம்பார்ட்டன்ட் அண்ணா யுனிவர்சிட்டி நாட் கண்டக்டிங் தி எக்ஸாம் அண்ணா யுனிவர்சிட்டி நாட் கண்டக்டிங் அப்ப யார் கண்டக்ட் பண்றாங்க தெரியல சார் ஐஐடி தெரியலையா ஐஐடி யாரன்னு எனக்கு தெரியும் நான் சொல்ல மாட்டேன் சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லிடுறேன் இப்ப வேண்டாம் வேற என்ன டவுட்டுங்க வேற ஏதாச்சும் இருக்கா சார் யார் கண்டக்ட் பண்றாங்க சார் எக்ஸாம் அது நான் சொல்ல மாட்டேன் இன்டர்வியூ இருக்கு சார் இன்டர்வியூ கிடையாது யார் இன்டர்வியூன்னு சொன்னீங்களே கிடையாதா இன்டர்வியூ கிடையாது இத சொல்ல வந்தீங்க 1:1 போன 2019ல 1:5 இப்ப 100 வேகன்சினா 500 ஸ்டூடண்ட்ஸ் கால் ஃபர் பண்ணாங்க அதுல டாப் 100 செலக்ட் பண்ணிருப்பாங்க பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்னது 1:1 இப்ப சப்போஸ் ஒரு 100 வேகன்சினா டாப் ஆவற மார்க்ல டாப் ஆவற 100 மெம்பர் ஸ்டூடண்ட்ஸ் தான் இன்டர்வியூ சாரி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் கால் ஃபர் பண்ணுவாங்க அதுல அட்டெண்ட் பண்ணாம இருந்தாலோ இல்ல சர்டிபிகேட் ஏதாவது மிஸ் ஆயிருச்சுனாலோ இல்ல நாம அப்ளை பண்றப்ப கொடுத்த டேட்டாவும் சர்டிபிகேட்ல இருக்கிற டேட்டாவும் மிஸ்மேட்ச் ஆயிருந்தாலோ அவங்க எலிமினேட் பண்ணா அவங்களுக்கு மறுபடியும் அகைன் தே வில் கால் யூசிங் பேக் கிளாக் வேகன்சி பேக் கிளாக்னு சொல்லுவாங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல இருப்பாங்க அவங்கள ஸ்கிரீன் பண்ணிடுவாங்க ஸோ அதுதான் ப்ரொசீஜர் ஓகேவா ஸோ இப்போ 100 வேகன்சினா எவ்வளோ வேகன்சி உங்களுக்கே தெரியுமில்ல ட்ரிபிள்இக்கு எவ்வளோ வேகன்சி 375 சார் ட்ரிபிள்இக்கு மட்டும் 375 சார் 375 இசிக்கு 25 சார் 25 ஓகே சிவிலுக்கு 75 அரௌண்ட் 75 அது மறந்துட்டேன் மெக்கானிக்கலுக்கு 125 நினைக்கிறேன் சார் சாரி சிஎஸ்சிக்கு 15 நினைக்கிறேன் சார் ஸோ நீங்களே பேசிடுங்க சார் கிளாஸ் இருக்கா வேற நம்பர் ஓகே ஸோ லிசன் 1:1 ஸோ அல்ல சப்போஸ் இஃப் தே ஃபெயில் இன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸோ அகைன் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு அப்படியே ஜாப் போட்டுருவாங்க 1:5 எல்லாம் கிடையாது ஓகேவா ஸோ இதுதான் மெயினான சேஞ்சஸ் யூசட் ஸோ ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் இது வரைக்கும் டிஎன்இபி ஆஃப்லைன் எக்ஸாம் பட் இப்போ வந்து ஆன்லைன் எக்ஸாம் த செகண்ட் திங் இஸ் இது வரைக்கும் பேசிக் இன்ஜினியரிங் சயின்ஸில் 35 கொஸ்டின்ஸ் பிகாஸ் ஆஃப் பேசிக் இன்ஜினியரிங் சயின்ஸில் த பேப்பர்ஸ் ஆர் லைக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் அப்ளைடு மெக்கானிக்ஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மெட்டீரியல் சயின்ஸ் கம்ப்யூட்டர் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்
சோ இது எட்டுமே இருக்கும் அதனால அரௌண்ட் 35 क्वेश्चन அவுட் ஆஃப் 35 we need to answer for only 20 क्वेश्चन பட் TNEB பேட்டர்ன்ல they will ask only 20 क्वेश्चन we have to answer for all the 20 क्वेश्चन பட் இங்க ஸ்டூடண்ட் டான்செட்டுக்கும் டெமோ கிளாஸ் அட்டெண்ட் பண்றாங்க டான்செட்டுக்கும் TNEBக்கும் சிலபஸ் சேம் தான் பட் என்ன சேஞ்சஸ்னா டான்செட்ல they will ask 35 क्वेश्चन அவுட் ஆஃப் 35 we have to answer only for 20 क्वेश्चन டான்செட்ல அவுட் ஆஃப் 35 க்கு 20 கான்சர் பண்ணா போதும் but TNEB la 20 out of 20 20 ku me we have to answer okay and tamil nadu adavadhu tamil padichirukanum tamil nadu student ah irundha kuda avanga tamil paper padichirundha mattum dhaan TNEB exam ku allowed other state candidate not allowed ipa over student paathirupeengala tamil nadu la avanga 10th varaikkum sanskrit language paper eduthu padichirupanga sanskrit hindi english andha mari padichirupanga tamil paper padichirukave maatanga but andha student vandha strict ah they are not eligible கண்டிப்பா ஒரு பேப்பர் தமிழ் படிச்சிருக்கணும் அதே மாதிரி 1:1 சோ இதெல்லாம் திங் ஓகே சோ திஸ் ஆர் தி நியூ திங்ஸ் இன் திஸ் 2020 TNEBAE 2020 எக்ஸாம் சோ திஸ் ஆல்ரெடி யூ நோ வெரி வெல் அண்ட் ஒன் மோர் திங் சோ தி வெயிட்டேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ் 20 மார்க்ஸ் சோ வி ஹேவ் டூ கேட்டகரி ஃபர்ஸ்ட் ஒன் ஈக்குவல் வெயிட்டேஜ் செகண்ட் ஒன் அன்ஈக்குவல் வெயிட்டேஜ் so 2017 exam la equal weightage ah unequal weightage ah unequal sir last question for him sir deepa sri sir solunga sir 2017 TNEBAE exam la equal weightage ah unequal weightage ah unequal weightage sir okay next priyanka yes priyanka yes sir yes 2019 la equal weightage ah unequal weightage ah equal weightaging sir equal ah 2019 la equal weightage ah unequal weightage ah equal weightage sir unequal weightage ipo dhaan sonna enna counting linear algebra numerical method la mattum 7 question ketirundanga mattadala kami weightage okay next sarath babu சரத் பாபு சரத் பாபு ஹெட்செட் யூஸ் பண்ணிக்கங்க எல்லாருமே கிளாஸுக்கு இப்ப 2020 நடக்கிற எக்ஸாம் ஈக்குவல் வெயிட்டேஜ் அன்ஈக்குவல் வெயிட்டேஜா புரியல ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுப்பாங்க சார் எக்ஸாம் டைமிங்ல சேஞ்சஸ் எதாவது இருக்கா ஆ பார்க்கலாம் ரேணு செல்வம் நீங்க பேசுறதே கேட்கல சரி வேற ஸ்டூடண்ட் கேட்கலாம் சுஜிதா ஆர் யூ அவைலபிள் சுஜிதா எஸ் சார் சுஜிதா திருச்சி ஸ்டூடண்டா ஆமா சார் இருக்கேன் நீங்க டிஎன்பிசிஏ இது அட்டெண்ட் பண்ணீங்களா சார் ஓடி வரல சார் எது ஓரல் டெஸ்ட்க்கு வரல சார் இன்னும் லிஸ்ட் தேர்ட் லிஸ்ட் வரும் அப்படினு சொல்லிருக்காங்க ஆமா சார் ஓகே செலக்ட் ஆவறதுக்கு வாழ்த்துக்கள் இந்த குரூப்ல இருக்க எல்லா ஸ்டூடண்ட்ஸ் சார்பாவும் நீங்க செலக்ட் ஆவறதுக்கு வாழ்த்துக்கள் ஓகே வாங்க थैंक यू சார் உங்களுக்கு எது பெஸ்ட் ஈக்குவல் வெயிட்டேஜா அன்ஈக்குவல் வெயிட்டேஜா எதுக்கு சார் இந்த இப்ப வர போற எக்ஸாம்ல எது உங்களுக்கு பெஸ்டா இருக்கும் ஈக்குவல் வெயிட்டேஜா அன்ஈக்குவல் வெயிட்டேஜா ஈக்குவல் தான் சார் அதான் பெஸ்டா இருக்குமா ஓகே மீனாட்சி ரவி இருக்கீங்களா மீனாட்சி சார் மீனாட்சி ரவி சார் உங்களுக்கு எது வேணும் ஈக்குவல் வெயிட்டேஜா அன்ஈக்குவல் வெயிட்டேஜா எது ஈக்குவல் தான் சார் ஓகே okay so listen equal weightage oda advantage enna na so equal weightage na suppose totally we have 8 chapter so out of 8 each chapter have 2-3 marks okay each chapter have 2-3 marks so advantage enna na if you study if you are not studying this vector calculus then that is the paper neenga padikala id attend pannalina evlo mark lose aagum
ஸ்டூடண்ட் ஆன்சர் பண்ணுங்க. ஈக்குவல் வெயிட்டேஜ் எடுத்துங்க. ஈச் ஹேவ் எ வெயிட்டேஜ் ஆஃப் 2 டு 3 மார்க்ஸ். ஒரு மார்க் கால்குலஸ் நீங்க படிக்கல. அப்ப எவ்வளவு மார்க் லூஸ் ஆகும்? 2 to 3 marks. அவுட் ஆஃப் 20 ல லூஸ் ஆகும். ஓகேவா? சப்போஸ் ஸ்டூடண்ட்ஸ் ஓகே. இப்ப அஸ்யூம் தட் அன்ஈக்குவல் வெயிட்டேஜ். அன்ஈக்குவல் வெயிட்டேஜ். சோ வெக்டார் கால்குலஸ்ல அரௌண்ட் 6 மார்க்ஸ். 6 क्वेश्चन தே ஆஸ்க்ட். அப்ப ஹவ் many மார்க்ஸ் யூ வில் லூஸ்? 6 marks. 6 marks you will lose. அதான் ஒரு சின்ன இது. ஓகேவா? சப்போஸ் லிசன் அன்ஈக்குவல் வெயிட்டேஜ். அன்ஈக்குவல் வெயிட்டேஜ் வெக்டார் கால்குலஸ்ல தே ஆஸ்க்ட் 1 क्वेश्चन. அப்ப எவ்வளவு மார்க் லூஸ் ஆகும்? 1. லிசன் சோ ஈக்குவல் வெயிட்டேஜா இருந்தா 2 to 3 marks ஒரு சாப்டர் படிக்கலினா 2 to 3 marks லாஸ் ஆகும். இதே அன்ஈக்குவல் வெயிட்டேஜ். அன்ஈக்குவல் வெயிட்டேஜ் அதுல லக் லக்கியா இருந்தா 1 மார்க் லாஸ் ஆகும். நீங்க அன்லக்கியா இருந்தா அதாவது நீங்க படிக்காத சாப்டர் அதுல வந்துருந்துச்சுன்னா 5 மார்க் லூஸ் ஆகும். சோ இதான் ஒரு சின்ன அனலைஸ். சோ லாஸ்ட் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல நாங்க ஃபேக்கல்ட்டி எல்லாம் அனலைஸ் பண்ணி இதை சொல்றோம். ஒன்னும் விளையாட்டுக்காக உங்களுக்கு சொல்லல. சரி, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது டெக்னிக்கலுக்கும் கூட அப்ளை பண்ணலாம், பட் இப்போதைக்கு மேக்ஸுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மேக்ஸில் ஈக்குவல் வெயிட்டேஜாக இருந்து நீங்கள் ஒரே ஒரு சாப்டர் படிக்கலைன்னா எவ்வளோ மார்க் லூஸ் ஆகும்? 2 to 3 marks. அன்ஈக்குவல் வெயிட்டேஜ் இருந்து நீங்கள் லக்கியாக இருந்தால் 1 மார்க் லூஸ் ஆகும், அன்லக்கியாக இருந்தால் 5 மார்க் பக்கமாக லூஸ் ஆகும். அப்ப நீங்க லக்கியா இருக்க விரும்புறீங்களா அன்லக்கியா இருக்க விரும்புறீங்களா? லக்கி லக்கியா இருக்கு சார். இல்ல ஈக்குவல் வெயிட்டேஜ்க்கு போறீங்களா? ஈக்குவல் வெயிட்டேஜ் ஈக்குவல் வெயிட்டேஜ் தான் சார் பெஸ்ட். ஈக்குவல் வெயிட்டேஜ் சார். ஈக்குவல் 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 வெயிட்டேஜ் தான் பெஸ்டா? ஆமா சார். எப்பவுமே லக்கா இருக்க முடியாது. யார் அது? ஓகே. வேற என்ன? யார் பேரு? திலீபன் பாபு. திலீபன் பாபு. எஸ் சார். எதுல உங்களுக்கு இருக்க விருப்பம்? ஈக்குவல் வெயிட்டேஜ்ல இருக்க விருப்பமா லக்கியா அன்லக்கியா? ஈக்குவல் வெயிட்டேஜ் தான் சார். ஏ தம்பி, எதுலயுமே இருக்க கூடாது நீங்க. என்ன பண்ணலாம் சார்? லக்கி இல்ல சொல்ல முடியும். 5 மார்க் போச்சுனா என்ன சார் பண்றது? லக்கியா நான் என்ன சொல்ல வரேன், 8 சாப்டர் படிக்க சொல்றேன், எதுக்கு விட்றீங்க ஒரு சாப்டர்? புரியதா இல்லையா? புரியுது சார். எத்தனை சாப்டர் படிங்க, ஒரு மார்க் கூட லூஸ் பண்ணிராதீங்க மேக்ஸ்ல. மேக்ஸ் அவ்வளவு இம்பார்ட்டன்ட். சோ டிப்ளமோ ஸ்டூடண்ட்ஸ் மட்டும் எனக்கு குரூப்ல மெசேஜ் பண்ணுங்க, அவங்களுக்கு செப்பரேட்டா என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம்னு பார்க்கலாம். நீங்க 11th 12th படிச்சிருந்தீங்கன்னா மேக்ஸ் ரொம்ப சார் ப்ராபபிலிட்டி தான் சார் ரொம்ப லாகா இருக்கும், அதுதான் சார் இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஓகே சார், அது பாத்துக்கலாம். இப்போ நீங்க டிப்ளமோ ஸ்டூடண்ட்ஸா இருந்தனால தான் மேக்ஸ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா இன்டகிரேஷன் டிஃபரன்சியேஷன் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்க டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா எனக்கு தயவு செய்து முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிருங்க, இன்னைக்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்க. பட் நீங்க 11th 12th படிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சீங்கன்னா உங்களுக்கு 11th 12th படிச்சவங்களுக்கு மேக்ஸ் ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். ஸோ மேக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ டெய்லியுமே எக்ஸ்ட்ரா மேக்ஸ் கிளாஸ் இருக்கு. ஸோ நீங்க கண்டிப்பா மேக்ஸ் இம்பார்ட்டன்ட். ஸோ மேக்ஸ் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி வேணாலும் கேட்கலாம், ஈக்குவல் வெயிட்டேஜாகவும் கேட்கலாம், அன்ஈக்குவல் வெயிட்டேஜ்லையும் கேட்கலாம். பட் ஆன்லைன் எக்ஸாம்ங்கிறனால மேக்ஸிமம் ஈக்குவல் வெயிட்டேஜ் வர சான்சஸ் நிறையா இருக்கு. பட் அதுலேயும் நிறைய மெத்தட் இருக்கு. அதாவது ஒரு க்வெஸ்டின் எடுத்துட்டு ரேண்டமாக செலக்ட் பண்ணி வரும், இல்லைன்னா எல்லா டாபிக் வரும், நிறையா இது இருக்கு. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் வரியே பண்ண வேண்டாம். என்ன பண்ணுங்க, 8 சாப்டரும் படிங்க. ஒவ்வொரு சாப்டருக்கும் அரௌண்ட் 300 கேட் க்வெஸ்டின்ஸ் இருக்கும். அப்போ 8 சாப்டர் அரௌண்ட் 2400. அதில் கொஞ்சம் ஒமிட் பண்ணால் கூட 2000 க்வெஸ்டின். ஸோ 2000 கேட் க்வெஸ்டின். எப்போ கேட்டாலும் போடுறதுக்கு ரெடியாக இருங்க. கண்டிப்பாக அவுட் ஆஃப் 20 யூ கேன் ஸ்கோர் மோர் 19 மார்க்கே ஸ்கோர் பண்ணலாம். நான் போன முறை TNEBAE எழுதுறப்ப 19 மார்க் ஸ்கோர் பண்ணேன். அவுட் ஆஃப் 20க்கு ஐ ஸ்கோர்டு 19 மார்க்ஸ். கொஞ்சம் கிளாப் பண்ணுங்க. ஓகேவா? நான் போன முறை TNEBAE எழுதுறப்ப அவுட் ஆஃப் 20க்கு 19 மார்க்ஸ்மே ஸ்கோர் பண்ணிட்டேன். ஒன்று மட்டும் தப்பாயிருச்சு. ஸோ நீங்கள் எல்லா சாப்டரும் அதாவது அந்த 2000 கேட் கொஸ்டினுமே படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 19 மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். பட் நான் 2000 கொஸ்டின் கூட எனக்கு இன்னமும் தெரியாது, எனக்கு ஒரு 1000 கொஸ்டின் தெரியும். அந்த 1000 கொஸ்டின் தெரிஞ்சதை வச்சே நான் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணேன், 19 மார்க் ஸ்கோர் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் ஒரு 1000-1200 கொஸ்டின்ஸ் பக்கமாக ஞாபகத்தில் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் TNEB எக்ஸாமில் 18 or 19 or 20 மார்க் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணலாம். ஓகே சார், விர்ச்சுவல் கால் கேட் அலோடா சார்? அது ஹால் டிக்கெட்ல தான் சொல்லுவாங்க.
ஓகே சார். இன்ன சாஃப்ட்வேர் கம் சாஃப்ட்வேர் அப்ரூவ்ட் வாங்கல. டிசைன் பண்ணியாச்சு. எக்ஸாம் என்னது அந்த சாம்பிள் எக்ஸாம் வந்து நடந்துட்டு இருக்காமா? சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணியாச்சு, எக்ஸாம் க்வெஸ்சன் போட்டு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. அதாவது என்ன சொல்றது, டெமோ டெமோ எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. சாஃப்ட்வேரோட டெமோ நடந்துட்டு இருக்கு. தமிழ்ல வந்து ஒத்திகைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது நடந்துட்டு இருக்கு. அதுல விர்ச்சுவல் கால்குலேட்டர் வைக்கலாமா வைக்க வேண்டாமா அதையும் யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் அதுதான், விர்ச்சுவல் கால்குலேட்டர் வைக்கலாமா இல்லை வைக்க வேண்டாமான்ட்டு டெமோ டெஸ்ட்ல முடிவு பண்ணலான்னு இருக்காங்க. ஓகேவா? ஹால் டிக்கெட் வரப்ப கன்ஃபார்மா சொல்லிடுவாங்க டெமோ விர்ச்சுவல் கால்குலேட்டர் இருக்கா இல்லையான்ட்டு. இதுல ஈஸியான சாப்டர்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஃபோர்த் ஃபிஃப்த் ஈஸியா இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் அதை நோட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப ஈஸியான சாப்டர்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஃபோர்த் ஃபிஃப்த் ரொம்ப ஈஸியா இருக்கும். அகைன் ஐ ரிப்பீட். ஸோ என்னென்ன ஈஸியான சாப்டர்? லீனியர் அல்ஜீப்ரா, காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ், காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ், டிஃபரன்ஷியல் எஸ் லீனியர் அல்ஜீப்ரா, காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ், டிஃபரன்ஷியல் ஈக்வேஷன், நியூமரிக்கல் மெத்தட், ட்ரான்ஸ்ஃபார்ம் தியரி, இதெல்லாம் ரொம்ப ஈஸியான சாப்டர். சோ கொஞ்சம் கஷ்டமானதுன்னு பாத்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி கால்குலஸ் அண்ட் வெக்டார் கால்குலஸ். இந்த ப்ராபபிலிட்டிலயும் பாத்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி கஷ்டமா இருக்கும், பட் ரேண்டம் வேரியபிள்னு ஒரு பார்ட் இருக்கு, ரேண்டம் வேரியபிள் அது ஈஸியா தான் இருக்கும். போன முறை அப்புறம் ரேண்டம் வேரியபிள்லயே நாலு க்வெஸ்சன் கேட்டிருந்தாங்க, அதுவும் இம்பார்ட்டன்டா கேட்டிருந்தாங்க. So, linear algebra, complex analysis, differential equation, numerical method, transform theory. In the probability, konja kashtama irukum, but random variable romba easy a irukum. Pona mura probability la kekkave illa, random variables la dhaan question ketirundanga. Pona EB exam la. சார் மேக்ஸிமம் மார்க் எவ்வளவு ஸ்கோர் பண்ணா பயப்படாம இருக்கலாம் சார்? 65. ஓகே சார். 65 ஓகேவா? ம் ஓகே சார். தேங்க் யூ சார். ஓகே. Okay, today we will start complex analysis. So today we will start complex analysis. First enna enna topic in paathunga, take first one complex number, first chapter complex number.